ஹலோ கைஸ், இன்னைக்கு ப்ராடக்ட் வீடியோ கிடையாது. அதுக்கு பதிலாக ஒரு அட்வென்ச்சரிங்கான பிளேஸை ரிவ்யூ பண்ண போன இடம் தான் ஏலகிரியில் இருக்க பேர்ட்ஸ் பார்க். ஒரு பக்கம் கலர் கலரா மீன்கள்லாம் அழகா வச்சிருந்தாலும் அது பக்கத்துல திரும்பி பார்த்தா உயிரோட இருக்க மலைப்பாம்பு குட்டியை நம்ம கையில கொடுத்துட்டாங்க. அதுவும் எவ்வளோ கியூட்டா கையில போகுதுன்னு பாருங்க. எங்க கிட்ட குட்டி பாம்பு மட்டும் இல்ல, பெரிய சைஸ் பாம்பும் இருக்குன்னு பேசிட்டே இருக்கும்போது மாலை மாதிரி கழுத்துல போட்டாங்க. புது எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைச்சாலும் என் லைஃப்லயே மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் இது. சுகர் கிளைடர்ஸ், எல்லோ ஈகுவானான்னு வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் வச்சிருக்காங்க. கலர்ஃபுல்லான பேர்ட்ஸுக்கு ஃபுட் ஃபீட் பண்ணும்போது பார்க்கிறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. எனக்கு பிடிச்ச மெக்காவோட ஒரு போட்டோ எடுத்துட்டு அங்க இருக்க ஒட்டகத்துக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்க்கு கிளம்பிட்டோம். இந்த ஃபண்டேரா பார்க்குள்ள என்டர் ஆகும் போதே மினி அக்வாரியம் செட்டப்ல பெரிய பெரிய ஃபிஷ், அப்புறம் அரிய வகை ஃப்ராக்ஸ் அண்ட் ஸ்னேக்ஸ்லாம் கூட வச்சிருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டைப்ல கேட்ஸ், பெரி டாக்ஸ், இந்த வேர்ல்ட்ல செகண்ட் ஸ்மாலஸ்ட் மங்கீஸ்லாம் வச்சிருந்தாங்க. வீட்டுக்கிட்ட இருக்கிற பெருச்சாலியை விட பெரிய சைஸ்ல மிதக்கிற பெருச்சாலிலாம் கூட மினி சைஸ் கவ் அண்ட் கோட்லாம் செம்ம கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. பார்க்லயும் பேர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ற ஆப்ஷன்ஸும் இருக்கு. இப்போ இருக்கிற நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு எங்கன்னா லாங் டிரைவ் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போகணும்னு நினைச்சீங்கன்னா ஏலகிரி பெஸ்ட் ஸ்பாட். ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.